Hi friends, welcome to Nish Recipes. இன்னைக்கு நம்ம வாழைத்தண்டு சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாழைத்தண்டுல நிறைய நன்மைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா அது உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மை எல்லாத்தையும் வெளியேற்றும், உடல் எடையை குறைக்கிறதுக்கு, கொழுப்பு குறைக்கிறதுக்கு, ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வாழைத்தண்டு ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டு சூப்பு ரொம்ப அடிக்கடி குடிக்க கூடாது, அக்கேஷனலா குடிச்சுக்கலாம். இது நிறைய பேர் கஷ்டம்னு நினைப்பாங்க, ஆனா ஈஸியாவே செஞ்சிடலாம். டைமும் ரொம்ப கம்மி தான். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு சூப் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். வாழைத்தண்டு இந்த சைஸ்ல எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நம்ம எப்படி கிளீன் பண்றதுங்கிறத பிறகு பார்க்கலாம். துவரம் பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க தேவையான அளவு தேவைப்படும். சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். மிளகு 1 டேபிள் ஸ்பூன் தட்டி வச்சிருக்குது. இந்த அளவுக்கு தட்டினா போதும். சூப்புக்கு இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். சீரகமும் அதே மாதிரி தட்டி தான் வச்சிருக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். கொத்தமல்லி இலை நம்ம ரசம் தாளிச்சிட்டு போடும்போது எவ்வளவு போடுவோமோ அந்த அளவுக்கு தூவுறதுக்கு தான். கருவேப்பிலை 1 இனுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சள் 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். ஜீரகம் 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், இதுவும் தாளிக்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். போதும், அதுக்கு மேல போட்டா கொஞ்சம் காட்டமா இருக்கும். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க நம்ம வாழைத்தண்டை எப்படி கிளீன் பண்றதுன்னு பார்த்துட்டு வரலாம். நடுவுல இருக்கிறது மட்டும்தான் தண்டு. இதுல இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இப்ப ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாம் தேவையில்லை, இது மட்டும் தான் நம்ம சமைக்க போறோம். இந்த பார்ட் நல்லா இல்ல, சோ நான் இதை மட்டும் கட் பண்ணிடுறேன். இப்போ இதுல இருந்து கட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டு இதுல இருக்கிற நாரை சுத்தி இழுத்துறணும். இப்படி இழுத்தா நார் வருது பாருங்க. ரொம்ப இளசா இருந்தா நார் கம்மியா இருக்கும், முத்தலா இருந்தா நார் ரொம்ப அதிகமா இருக்கும். இவ்வளவு எடுத்துமே அதுக்கப்புறம் நார் இருக்கதான் செய்யும். ஓரளவு முடிஞ்ச அளவு எடுத்துருங்க. நம்ம சூப்பு தான் வைக்க போறோங்கிறதுனால அதை ஃபில்டர் பண்ணும்போது ரொம்பலாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத நார். இதே மாதிரி எல்லாத்தையும் வட்ட வட்டமா வெட்டிக்கலாம். இப்படி வட்டமா வெட்டினதை நம்ம குட்டி குட்டி பீஸா வெட்டிக்கலாம். இப்படி வெட்டிட்டு இதை உடனே மோர்ல போட்டுருங்க, இல்லைன்னா கருத்துரும். எல்லாத்தையும் வெட்டி முடிச்சாச்சு. எல்லாத்தையுமே நான் மோர்ல போட்டு வச்சிருக்கேன். இவ்வளவு கழிவு வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு நார் எடுத்திருக்கோன்னு. அவ்வளவுதான். இப்ப நான் பருப்பு அலசி வச்சிருக்கிறேன். இந்த பருப்போட சேர்த்து நம்ம வாழைத்தண்டு வெட்டி வச்சதையும் சேர்த்து நம்ம விசில் வைக்க போறோம். 7 விசில் வைக்க போறோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி வச்சு 7 விசில் வச்சுட்டு வந்துடலாம். 7 விசில் வச்சு எடுத்தாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ எக்ஸஸா இருக்கிற தண்ணியை ஒரு பாத்திரத்துல வடிச்சிடலாம்.
இந்த தண்ணியை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை தனியா எடுத்து வச்சிருங்க. இந்த வேக வச்ச வாழைத்தண்டையும் பருப்பையும் நம்ம கடைஞ்சுக்கணும். இதை நீங்க ஆற வச்சு மிக்ஸி ஜார்லயும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் வச்சிருந்தீங்கன்னா சூடா இருக்கும் போதே நீங்க அரைச்சிக்கலாம். இதை வாழைத்தண்டுல இருக்கிற நார் வந்து இதுல மாட்ட தான் செய்யும். ரொம்ப மாட்டுச்சுன்னா ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா எடுத்து விட்டுருங்க. நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. இதை நம்ம இப்ப ஃபில்டர் பண்ணிக்கலாம். எனக்கு நார் அவ்வளவு சிக்கவே இல்லை. இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இந்த சக்கையை கீழே போட்டுடலாம். மிச்சம் இருக்கிறத இதே மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், மொத்தத்தையும் ஃபில்டர் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளவு நமக்கு வந்து சக்கை வேஸ்ட் ஆயிருக்கு. சூப் நமக்கு வந்து இவ்வளவு கிடைச்சிருக்கு. இதை நம்ம இப்போ வந்து தாளிச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பேன்ல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. ஜீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சூப் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடானா உப்பு தெரியாது, அதனால இப்பவே பார்த்து வேணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொதி வந்துருச்சு. இதுல இருந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சூப்ல வெங்காயம் போட வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெங்காயத்தை தவிர்த்துடலாம். இல்ல எனக்கு சின்ன வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க பெரிய வெங்காயம் கூட வெட்டி போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கொத்தமல்லி எல்லாம் தூவிடலாம். மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாமே வந்து சூப்ல நல்லா சேர்ந்துருச்சு. உங்களுக்கு காரம் இவ்வளவு வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா மிளகு கொஞ்சம் குறைச்சிடலாம். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான் சூப்பு. இனிமே பரிமாறிடலாம்.
ஆரோக்கியமான வாழைத்தண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.